இந்த விஷயத்தை இன்றைக்கி போய் பொது இடத்துல பண்ணிங்கன்னா எல்லாம் தெரிச்சுட்டு ஓடி போயிடுவாங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, தும்பலை பற்றி தாங்க. தும்பல் வரக்கு 2 காரணங்கள். ஒன்று பார்த்திங்கன்னா, காற்று வேகமாக நுரையீரலேருந்து வெளியேறும். கிட்டத்தட்ட ஒரு 100 மைல் ஸ்பீடில் மூக்கு வழியாக வெளியேறும். இந்த தும்பல் எப்படி நடக்குதுங்கிறத, எப்படி வருது, அந்த மெக்கானிசத்தை நம்ம தெரிஞ்சுக்கோங்க. இதில் அதனுடைய உடம்புலேருந்து சில துகள்கள் விழும். அதுக்கு பேர் வந்து டேண்டர்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் கூடிய தூசு குப்பையில் டஸ்ட் மைட்டுன்னு சொல்லுவாங்க. தும்பலை கண்ட்ரோல் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாத்துக்கிட்டையும் இருக்குங்க. இந்த மாதவிடாய் காலங்கள்லையும் இந்த ஹார்மோனில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும் பொழுது தும்பல் வரலாங்க. ஒரு வகையில் இது உடம்பு நம்ம தன்னை பாதுகாத்துக்கிறக்காக ஒரு விஷயம். அப்போது சில கமாண்ட்ஸ் மூளையிலேருந்து வரும். என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூக்கை சுற்றி, முகத்தை சுற்றி, கழுத்தை சுற்றி இருக்கக்கூடிய தசைகள் கொஞ்சம் இறுக்கமாகும். ஆத்திச்சூடி சமூக ஊடகத்தளத்திலிருந்து உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கி நான் பேசக்கூடிய தலைப்பு எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை இன்றைக்கி போய் பொது இடத்துல பண்ணிங்கன்னா எல்லாம் தெரிச்சுட்டு ஓடி போயிடுவாங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, தும்பலை பற்றி தாங்க. சரி, தும்பல் ஏன் வருது, எதனால் வருது, அதனுடைய பின்விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகலாங்க. அதுக்கு முன்னாடி, தும்பல் வருவதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க. மூக்கினுடைய செயல்பாடு என்ன, மூக்கினுடைய ஃபங்க்ஷன்ஸ் நார்மலாக அது என்னென்ன விஷயங்களை பண்ணுதுங்க தெரிஞ்சுக்கிட்டால் தும்பலை பற்றி நம்ம இன்னும் பெட்டராக புரிஞ்சுக்க முடியுங்க. பொதுவாக மூக்கு பார்த்திங்கன்னா ஒரு குகை மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு போகக்கூடிய ஒரு பாதைங்க. இது வழியாக காற்று உள்ள, அதாவது சுற்றுப்புற சூழலேருந்து காற்று மூக்கு வழியாக நுரையீரலுக்கு போய் சேருங்க. இந்த காற்று இந்த மூக்கு வழியாக உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா இந்த டர்பினேட்னு உள்ளே சொல்லுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன குகைகள் மாதிரி உள்ளே பூந்து போகும்போது ஒரு டர்புலன்ஸோடு உள்ளே போகுங்க. இது எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா, இந்த சுற்றுப்புற சூழலேருந்து வரக்கூடிய காற்றுல ஏதாவது தூசோ குப்பையோ வேறு ஃபாரின் பாடின்னு சொல்லக்கூடிய அந்நிய விஷயங்கள் மூக்குக்குள்ளே போகும்போது அதை தடுத்து நுரையீரலுக்கு போகாமல் தடுக்கிறதுக்கு தான் இதனுடைய முக்கியமான வேலைங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா, ஒரு வறட்சியான காற்று மூக்கு வழியாக உள்ளே போகும் பொழுது அதுக்கு ஈரப்பதத்தை ஊட்டி அது நம்மளுடைய உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய மென்மையான திசுக்களுக்கு ஈக்குவலாக ஒரு ஈரப்பதத்தோடு உள்ளே போய் சேர்றதுக்கு இந்த மூக்கு உதவியாக இருக்குங்க. அது ஹியூமிடிஃபிகேஷன்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்துக்காகத்தான் மூக்கினுடைய முக்கியமான வேலைங்க. அதாவது இந்த தும்பல் வரக்கு 2 காரணங்கள். ஒன்று பார்த்திங்கன்னா, அலர்ஜின் மூலம் தும்பல் வர்றது. இன்னொன்று பார்த்திங்கன்னா, இந்த மெக்கானிக்கல் இரிட்டேஷனால் வரக்கூடிய காரணங்கள், அதாவது அலர்ஜி இல்லாத வேறு சில காரணங்கள். சரி, இந்த அலர்ஜி எதனால் வருதுன்னு பார்த்திங்கன்னா, ஒன்று இந்த செடிகளில் இருக்கக்கூடிய பூக்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, மகர்ந்த தூள், இந்த மகர்ந்த தூளால் வரக்கூடிய அலர்ஜிங்க. இன்னொன்று நம்ம வீட்டில் வளர்த்தக்கூடிய செல்ல பிராணிகள், அதாவது பார்த்திங்கன்னா நாய், பூனை, இது போன்ற செல்ல பிராணிகள் வளர்த்துவோம். இதில் அதனுடைய உடம்புலேருந்து சில துகள்கள் விழும். அதுக்கு பேர் வந்து டேண்டர்னு சொல்லுவாங்க. இதனாலையும் அலர்ஜி வருங்க. அதை தாண்டி வேறு சில காரணங்கள் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் கூடிய தூசு குப்பையில் டஸ்ட் மைட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த சிறு சிறு பூச்சிகளாக இருக்கும். இதனாலையும் அலர்ஜி வரும். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே எங்கெல்லாம் நம்ம வந்து ஈரப்பதத்தோட, இப்போ பாத்ரூம், டாய்லெட் இல்லை வேற எங்காவது ஈரப்பதத்தோடு இருக்கக்கூடிய இடத்துல பார்த்திங்கன்னா சில பூஞ்சை காளான்கள் வளரும். இந்த பூஞ்சை காளான்கள் காஞ்சு துகள்கள் ஆகி இந்த ஃபங்கல் ஸ்போர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பூஞ்சை காளான்கள் மூக்கு வழியாக உள்ளே போகும்போது அலர்ஜி ஆகுங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இந்த நான் அலர்ஜி காசுன்னு சொன்னால், அதாவது அலர்ஜி அல்லாத மற்ற காரணங்கள் பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா, ஒன்று சுற்றுப்புற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஏதாவது ரசாயன புகைகள், அதுலேருந்து வரக்கூடியது, இந்த கார் வாகனங்கள்லேருந்து வரக்கூடிய புகைகள். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா, தட்பவெட்ப சூழ்நிலை, அதாவது வெளியே அதிக ஹீட்டாக இருக்கோ இல்லை அதிக குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த தட்பவெட்ப சூழ்நிலையால் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் அந்த காற்று படும்போதும் பார்த்திங்கன்னா தும்பல் வர காரணமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா, சில குறிப்பிட்ட உணவுகள், குறிப்பாக பார்த்திங்கன்னா அதிக மசாலா நிறைந்த உணவுகள் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது பார்த்திங்கன்னா, நல்லா சிக்கன், மட்டன் இல்லை நல்ல மசாலா நிறைந்த உணவுகள் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம மூக்கில் பார்த்திங்கன்னா தண்ணி அப்படியே ஊற்றும். சில டைம் சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா தும்பல் வரும். சில நேரங்கள் பார்த்திங்கன்னா ஹார்மோன் கூட சில காரணங்கள், குறிப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கு ஹார்மோன் லெவலில் மாற்றங்கள் ஏற்படும். இந்த ஹார்மோன் காரணத்தால் மூக்கில் கூடிய அந்த தசைகள், இரத்த குழாய்களில் சில மாற்றங்கள் ஏற்படுறனாலையும் தும்பல் வருங்க. சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதவிடாய் காலங்கள்லேயும் இந்த ஹார்மோனில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும் பொழுது தும்பல் வரலாங்க. அது மட்டும் இல்லாமல் அலர்ஜி அல்லாத வேறு சில முக்கியமான காரணங்களில் ஒன்று பார்த்திங்கன்னா, அந்த ரைனோ வைரல் இன்ஃபெக்ஷன், அதாவது காமன் கோல்டு, எல்லாத்துக்கும் சளி பிடிக்குது இல்லைங்களா, அந்த சளி பிடிக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வைரஸ் கிருமியால் வரும். அந்த வைரஸ் கிருமி நம்ம மூக்கில் இருக்கக்கூடிய அந்த மென்மையான திசுவை ஆல்டர் பண்ணுறதுனால, அதில் சில மாற்றங்களை உருவாக்குறதுனால, இரத்த குழாய்களை இரிட்டேட் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா இந்த தும்பல் வருங்க. அது மட்டும் இல்லாமல் சில குறிப்பிட்ட மருந்துகள் எடுத்துக்கொள்ளும் பொழுதும் தும்பல் வரும். சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா தூங்கும்போது அந்த குரட்டை விடுவாங்க, அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்படியான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காரணம் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த தும்பல் வரும். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த புளி ஆப்புன்னு சொல்லுவாங்க,
ரிஃப்ளக்ஸ்னு சொல்லுவாங்க, கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளக்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த ரிஃப்ளக்ஸ் இருக்கக்கூடியவங்களுக்கு சில பேருக்கு இந்த தும்பல் வருங்க. சரி, இந்த தும்பல் எப்படி நடக்குதுங்கிறத, எப்படி வருது அந்த மெக்கானிசத்தை நம்ம தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக இந்த அலர்ஜி காரணத்தாலேயோ இல்லை அலர்ஜி அல்லாத மற்ற மெக்கானிக்கல் இரிட்டேஷன் காரணத்தால் என்ன ஆகுன்னு பார்த்திங்கன்னா, நம்ம மூக்கில் இருக்கக்கூடிய அந்த மென்மையான திசுக்கள் ஆல்டர் ஆகும். அதில் ஒரு சின்ன மாற்றங்கள் ஏற்படும். அப்போது அது இரத்த குழாய்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விரிவடையும். அதனால் சில கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆகுங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த ஹிஸ்டமைன்ஸ், லீகோட்ரைன்ஸ்னு சொல்லக்கூடிய சில கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆகும். இந்த ரசாயனங்கள் ரிலீஸ் ஆகும் பொழுது பார்த்திங்கன்னா சில தகவல்கள் மூளைக்கு போகும். என்ன தகவல் மூளைக்கு போகும்னு பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டுக்குள்ளே தேவையில்லாத எவனோ ஒருத்தர் உள்ளே பூந்துட்டான்டா அப்படின்னு ஒரு தகவல் மூக்கின் மூலமாக மூளைக்கு போய் சேரும். அப்போ உடனே மூளை என்ன தகவல் கொடுக்குன்னு பார்த்திங்கன்னா, யாராக இருந்தாலும் சரி அவனை அடித்து வெளியே துரத்துறா அப்படின்னு சொல்லும். அப்போது சில கமாண்ட்ஸ் மூளையிலேருந்து வரும். என்ன மாதிரின்னு பார்த்திங்கன்னா, நம்ம மூக்கை சுற்றி, முகத்தை சுற்றி, கழுத்தை சுற்றி இருக்கக்கூடிய தசைகள் கொஞ்சம் இறுக்கமாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மூச்சுக்குழலுக்கு மேலே ஒரு சிறு மூடியாட்டு இருக்கும், எபிக்ளாட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மூடி நிறையா காற்று நுரையீரலுக்குள்ளே உள்ளே போயினதுக்கப்புறம் டக்குன்னு அந்த மூடிக்கும். மூடனே நம்ம நெஞ்சுக்கூட்டில் ஒரு ப்ரெஷர் டெவலப் ஆகுங்க. அந்த ப்ரெஷர் டெவலப் ஆன உடனே இந்த மூடி டக்குன்னு திறக்குங்க. அந்த திறக்கும் பொழுது காற்று வேகமாக நுரையீரலேருந்து வெளியேறும். கிட்டத்தட்ட ஒரு 100 மைல் ஸ்பீடில் மூக்கு வழியாக வெளியேறும். இதுதாங்க தும்பல். இந்த தும்பல் எதுக்கான்னு பார்த்திங்கன்னா, ஒரு ப்ரொடக்டிவ் மெக்கானிசம். நம்ம மூக்குக்குள்ளே அந்நிய பொருளாக நம்ம உடம்பு பாவிக்கக்கூடிய, அது சாதாரண குப்பையாக இருக்கலாம், ஒரு மகரந்த தூளாக இருக்கலாம், வேறு ஏதாவது ஒரு இரிட்டேஷனாக இருக்கலாம், அந்நிய தோள்களாகவோ இல்லை தேவையில்லாத இரிட்டேஷனாக உடம்பு ஃபீல் பண்ணும் பொழுது இதை வெளியேற்றுவதற்காக இந்த தும்பல் வருது. இது ஒரு ப்ரொடக்டிவான மெக்கானிசம்ங்க. ஒரு வகையில் இது உடம்பு நம்ம தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக ஒரு விஷயம். பட் அதே சமயத்தில் ஒரு சின்ன இடைஞ்சல் இருக்குது. என்னென்னு பார்த்திங்கன்னா, சப்போஸ் பார்த்திங்கன்னா அந்த வைரஸ் கிருமியால் வரக்கூடிய சளி இருக்கும் பொழுது இந்த தும்பல் 100 மைல் வேகத்தில் வருது இல்லைங்களா? அப்போது இந்த வைரஸ் துகள்கள் மூக்கிலேருந்து பார்த்திங்கன்னா சுற்றுப்புற சூழ்நிலை பரவும் பொழுது மற்றவர்களுக்கு இந்த தொற்று வர வாய்ப்பாக இருக்குது. பார்த்திங்கன்னா அதனால தான் இந்த கரோனா வைரஸ் காலகட்டத்தில் தும்பும் பொழுது கைக்குட்டையை வச்சு தும்பணும், இல்லை ஒரு டிஷ்யூ வச்சு தும்போன்னு சொல்கிறதுக்கான காரணம் இதுதானுங்க. இந்த மெக்கானிசத்தில் தாங்க அந்த தும்பல் வருது. சரி, இந்த அலர்ஜிக் ரைனடைஸோ, அதாவது அலர்ஜியால் வரக்கூடிய தும்பலோ இல்லை மெக்கானிக்கல் இரிட்டேஷனால் வரக்கூடிய தும்பல்னால இந்த சளி வருது இல்லைங்களா? அது எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரிட்டேஷனால் மூக்கில் இருக்கக்கூடிய ரத்த குழாய்களில் சில மாற்றங்கள் ஏற்படுன்னு சொன்னேன். அப்போ என்ன ஆகும்? நீர்க்கசிவு அந்த ரத்த குழாய் வழியாக ஏற்படும். அந்த மென்மையான திசுக்கள்லேருந்து நீர்க்கசிவு ஏற்படும். இந்த நீர்க்கசிவு தாங்க பார்த்திங்கன்னா மூக்கில் தண்ணியாட்டம் ஒழுகிறதுக்கு காரணம் இதுதானுங்க. சரி, இது இந்த அலர்ஜினால் வரக்கூடிய தும்பலில் வரக்கூடிய சளினாலேயோ இல்லை அலர்ஜி இல்லாத தும்பலால் வரக்கூடிய சளினாலேயோ எதிர்காலத்தில் என்ன தொந்தரவு வரலாம், லாங் டேர்மில் என்ன தொந்தரவுன்னு பார்த்திங்கன்னா, ஒன்று இந்த மூக்குக்குள்ளே நேசல் பாலிப்புன்னு சொல்லக்கூடிய இந்த சதை வளர்ச்சிங்க. சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த சைனசைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ப்ராப்ளம் வர்றதுக்கு இது ஒரு காரணமாக இருக்குங்க. சில பேர்த்துக்கு காதில் ஒரு கிருமி தொற்று, அந்த நடு காதில் மிடில் இயர்னு சொல்லுவாங்க, அந்த இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கும் இது ஒரு காரணமாக இருக்குங்க. இதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தும்பல் வராமல் இருப்பதற்கோ இந்த அலர்ஜியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தீர்வே இல்லையான்னு சொன்னால் கண்டிப்பாக தீர்வு இருக்குங்க. ஒன்று பார்த்திங்கன்னா, முன்னாடி என்னென்ன காரணங்கள் நான் சொன்னனோ, ஒரு தூசு குப்பை, இல்லை ஒரு என்விரான்மெண்டல் பொல்யூஷன், சுற்றுப்புற சூழலில் வரக்கூடிய அசுத்தங்கள், மற்ற அதிக மசாலா உணவுகள் கொண்ட உணவுகள் எடுத்துக்கொள்ளும் பொழுது, இல்லை அடிக்கடி சளி தொற்று ஏற்படுறது, இது போன்ற விஷயங்களை கட்டுப்படுத்தும் பொழுது நம்ம இந்த அலர்ஜியிலேருந்து நம்ம அலர்ஜியால் வரக்கூடிய தும்பல் இல்லை அலர்ஜி அல்லாத வரக்கூடிய தும்பலை நம்மளால் சரி பண்ணிக்க முடியுங்க. இதில் முக்கியமாக 3 விஷயத்தை நம்ம கடைபிடிக்கணும். ஒன்று பார்த்திங்கன்னா சூழ்நிலை மாற்றம். சூழ்நிலை மாற்றங்கிறது பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வெளியே பெருசாக மாற்றங்களை உருவாக்க முடியாது. நமக்காக யாரும் சுற்றி இருக்கவங்க மாற போகிறதில்ல. பட் வீட்டுக்குள்ளே குறிப்பாக வீட்டில் ஸ்க்ரீன், ஜன்னல்லையோ கதவுலையோ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற பழக்கம் இருந்தால் நம்ம வாரத்துக்கு ஒரு முறையாவது அந்த ஸ்க்ரீனை அலாசி போடணுங்க. என்ன காரணம்னா, இந்த ஸ்க்ரீன் கதவுலையோ ஜன்னலில் இருக்கக்கூடியது ஆரம்பத்தில் வெளியில் வரக்கூடிய தூசை தடுத்து நிறுத்தும். ஒரு கட்டத்தில் அதுவே அதை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு ஸ்டோர் ஹவுஸாக மாறிடும். பிறகு என்ன ஆகுன்னு பார்த்திங்கன்னா, ராத்திரி நம்ம தூங்கும் பொழுது அந்த ஸ்க்ரீன்லேருந்து வரக்கூடிய தூசு ஃபேனை போடும்போது அது வீட்டுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணும். அதனால் அலர்ஜி மீண்டும் தொடர்ந்து வரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா, வீட்டுக்குள்ளே ஈரத்துணி காய போடுறது, இல்லை பாத்ரூம் டாய்லெட் ஈரமாக வச்சுக்கொள்ளும் பொழுது என்னென்னு பார்த்திங்கன்னா, சில நேரங்கள் இந்த ஹியூமிடிட்டி, அந்த வெக்க அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதனால் ஈஸியாக அந்த பூஞ்சை காளான்கள் வளரும். இந்த பூஞ்சை காளான்கள் வளர்ந்து காஞ்சு துகள்கள் ஆகி அது மூக்கு வழியாக உள்ளே போகும்போது அலர்ஜி வருங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் செல்ல பிராணிகள் வளர்த்தினால் அது உடம்புலேருந்து வரக்கூடிய இந்த டேண்டர்னாலையும் அலர்ஜி வரும். அப்போது வீட்டுக்குள்ளே ஈரத்துணி இதெல்லாம் காயப்படக்கூடாது. அலர்ஜி, இந்த தும்பல் இருக்கக்கூடிய தொந்தரவு இருக்கக்கூடியவங்க வீட்டுக்குள்ளே செல்ல பிராணி வளர்த்தக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் படுக்கையில் பயன்படுத்தக்கூடிய மெத்தை விரிப்பு பார்த்திங்கன்னா இந்த கைத்திரியால் பண்ணது பயன்படுத்தக்கூடாதுங்க. என்ன காரணம் பார்த்திங்கன்னா, இந்த கைத்திரியால் பயன்படுத்துறது பண்ணோம்னா அதில் ஈஸியாக அந்த தூசு குப்பை போய் தங்கும்.
அதை நம்ம முகத்தை வச்சு தூங்கும்போது அந்த தூசு குப்பை மூக்கு வழியாக உள்ளே போகும்போது அலர்ஜி வர வாய்ப்பு இருக்குது, தும்பல் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் ப்ளைன் ஷீட்டை யூஸ் பண்ணணும். தலையாணி உரையாக இருந்தாலும் சரி, பெட்ஷீட்டாக இருந்தாலும் ப்ளைன் ஷீட் யூஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் போத்திக்கூடிய பெட்ஷீட்டில் தலைப்பகுதி எது கால் பகுதின்னு அடையாளம் போட்டு வச்சுக்கிட்டோம்னா இந்த கால் பகுதி முகத்துக்கு வராதபடி தடுத்துடலாம். என்ன காரணம் பார்த்திங்கன்னா, பொதுவாக காலில் மட்டும்தான் தூசு நிறையா இருக்கும். அப்போது அந்த கால் இருக்கக்கூடிய தூசு கால் பகுதியில் இருக்கக்கூடிய பெட்ஷீட்டை தங்கியிருக்கும். அதை முகத்துக்கு கொண்டு வரும் பொழுது ஈஸியாக அதுலேருந்து மீண்டும் நம்ம மூக்குக்கு வரும்போது தும்பல் அலர்ஜி இது வர வாய்ப்பு இருக்குது. ஸோ சுற்றுப்புற சூழ்நிலை மாற்றங்கள் இது பண்ணணுங்க. அது மட்டும் இல்லாமல் உணவு ரீதியான மாற்றங்கள், குறிப்பாக நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், உணவு ரீதியான மாற்றங்கள் பார்த்திங்கன்னா அதிக மசாலா உணவுகளை தவிர்க்கணும். செயற்கை வண்ணம் பூசப்பட்ட செயற்கை சுவை கொடுக்கக்கூடிய ரசாயனங்கள் கலந்த உணவுகளை நம்ம கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா இந்த ரசாயனங்கள் கூட நமக்கு அலர்ஜியை உருவாக்கலாம். அதனால் கூட நமக்கு தும்பல் வரலாம், இல்லை அந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ் வருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம உணவில் எப்போவும் ரெகுலராக சேர்த்திக்க உணவில் சில முக்கியமான உணவுகளை சேர்த்திக்கொள்ளும் பொழுது இந்த அலர்ஜியால் வரக்கூடிய தும்பலை கட்டுப்படுத்த முடியும், மற்ற தொந்தரவுகளையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். அது எதுன்னு பார்த்திங்கன்னா, ஒன்று விட்டமின் ஏ மிகுந்த உணவை நம்ம எடுத்துக்கணும். குறிப்பாக கேரட், பப்பாளி, கொத்தமல்லி சட்னி, கருவேப்பிலை சட்னி இதெல்லாம் பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ நிறைந்திருக்கு. இந்த விட்டமின் ஏ எதுக்கான்னு பார்த்திங்கன்னா, இந்த மூக்குக்குள்ளே இருக்கக்கூடிய மென்மையான சருமத்தை பாதுகாக்கிறதுக்கும் ரீஜெனரேட் ஆகவும் புதுசாக உற்பத்தி ஆகிறதுக்கும் இந்த விட்டமின் ஏ உதவியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சில குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா அந்த குழந்தை பருவத்தில் இந்த இடத்துல நான் ஒரு பாயிண்ட் சொல்ல விரும்புகிறேங்க. இந்த அலர்ஜியால் வரக்கூடிய தும்பல், அலர்ஜியால் வரக்கூடிய சளி பார்த்திங்கன்னா குழந்தை பருவத்தில் 20 வயசுக்கு முன்னாடியே வந்துடும். இந்த குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா தும்பலோடு சேர்ந்து கண்ணை பிச்சுக்கிறது, மூக்கை அப்படி இது பண்ணிக்குவாங்க, தொண்டை பிச்சுக்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த சருமத்தில் அலர்ஜி கூட வரும், அட்டோபிக் டெர்மடைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. பொதுவாக அலர்ஜியால் வரக்கூடியது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 13 வயசு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது ஸ்டார்ட் ஆயிரும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம சிறு வயது முதல் கொண்டு இந்த கடல் மீன்கள், குறிப்பாக கொழுப்பு அதிகமாக இருக்கக்கூடிய சிறு கடல் மீன்கள், நெத்திலி, மத்தி, அயலைன்னு சொல்லக்கூடிய இந்த கடல் மீன்களில் இருக்கக்கூடிய விசேஷமான கொழுப்பு இந்த அலர்ஜியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்குது. அதுலேருந்து உற்பத்தி ஆகக்கூடிய விசேஷமான ப்ராஸ்டாக்லாண்டின்ஸ் இந்த அலர்ஜியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த மூக்கில் இந்த கன்ஜஷன் வர்றது இதையும் தடுக்கிறதுக்கு உதவியாக இருக்குங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் நம்ம ரெகுலராக வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மஞ்சள், மிளகு, தேன் கூட பார்த்திங்கன்னா இந்த அலர்ஜியால் வரக்கூடிய தும்பலுக்கு உதவியாக இருக்குங்க. குறிப்பாக ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள், ஒரு சிட்டிகை மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் தேன் குழப்பி பஞ்சாமிர்தம் சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நக்கி சாப்பிடும் பொழுது நம்ம இம்யூனிட்டியை சீர்படுத்தி நம்ம அலர்ஜியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தூதுவளை, அப்பக்கோவத்தலை, துளசி இது போன்ற விஷயங்கள் பார்த்திங்கன்னா பொதுவாக கிராமப்புறங்களில் அந்த தலை ரசம்னு ஒன்று வைப்பாங்க. இதெல்லாம் எடுத்துக்கிறது கூட அந்த அலர்ஜியை கண்ட்ரோலுக்கு உதவியாக இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் முறையான மூச்சு பயிற்சி, யோகா அரசு பதிவு பெற்ற யோகா மருத்துவரோ இல்லை சர்டிஃபைட் யோகா தெரபிஸ்ட்டை போய் முறையாக அலர்ஜிக்கான மூச்சு பயிற்சி நீங்கள் பண்ணும் பொழுது இந்த மூக்குக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த திசுக்கள், அந்த சென்சிட்டிவிட்டினஸ் குறைஞ்சிரும். குறிப்பாக இந்த அலர்ஜி இல்லாத காரணத்தால் வரக்கூடியவங்களுக்கு பார்த்திங்கன்னா எதனால் அந்த தும்பல் வரும்னு பார்த்திங்கன்னா, அந்த மூக்கில் இருக்கக்கூடிய நரம்புகள் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும், ஹைப்பர் சென்சிட்டிவிட்டியாக இருக்கும். அதையெல்லாம் நல்லா கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த மூச்சு பயிற்சி, பிராணாயாமம் உதவியாக இருக்கும். இதெல்லாம் பண்ணும் பொழுது மூச்சு பயிற்சி, சூழ்நிலை மாற்றம், உணவு மாற்றங்கள் இதெல்லாம் கரெக்டாக கடைபிடிக்கும் பொழுது நம்ம அலர்ஜியால் வரக்கூடிய தும்பலை கண்ட்ரோல் பண்ண முடியும், அலர்ஜியும் கண்ட்ரோல் பண்ண முடியுங்க. நிறைவாக தும்பலை கண்ட்ரோல் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாத்துக்கிட்டையும் இருக்குங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா இது ரீதியாக தும்பலை கண்ட்ரோல் பண்ணுறதுனால என்ன பாதிப்பு வருங்கிறது பெரிய மருத்துவ ஆராய்ச்சியோ அதுக்கான பேக்கப் ஸ்டடீஸோ எதுவும் இல்லை. பட் இன் ஜென்ரலாக பார்த்திங்கன்னா இது ரீதியான காது மூக்கு தொண்டை டாக்டர் நான் கலந்து ஆலோசிக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்திங்கன்னா, தும்பல் வரும்போது ஒரு ப்ரொடக்டிவ் மெக்கானிசம் அதை கண்ட்ரோல் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. பட் பொது இடத்துல தும்பும் பொழுது டக்குன்னு ஒரு கர்ச்சீஃபோ இல்லை ஒரு டிஷ்யூ பேப்பரோ கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா டக்குன்னு தும்பும் பொழுது இந்த மாதிரி தும்பும் பொழுது பார்த்திங்கன்னா உங்கள் தும்பல் வந்து உங்கள் உடம்புல இந்த கையில் இங்கேயே தங்கிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சுத்தம் பண்ணிடலாம். சுற்றி இருக்கவங்களுக்கு அது டிஸ்டர்பன்ஸாக இருக்காது, இல்லை மற்றவங்களுக்கு ஒரு தொற்றை உருவாக்காது. அது மட்டும் இல்லாமல் சில அறுவை சிகிச்சை செய்திருக்கும் பொழுது சில காலகட்டங்களில் தும்பலை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. என்ன காரணம் பார்த்திங்கன்னா, இந்த செவிப்பாறை பாதிப்பு ஏற்படலாம், இல்லை முகத்தில் கூடிய தசைகள், இரத்த நாளங்களில் சின்ன சின்ன பாதிப்பு வரலாம். பட் இது வரைக்கும் பெரிய ரெக்கார்டு, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கலாக ஒரு சயின்டிஃபிக் ஸ்டடியில் இந்த மாதிரி தும்பலை கண்ட்ரோல் பண்ணுறதுனால பெரிய தொந்தரவாக இருக்குன்னா எதுவும் இல்லை. பட் பொதுவாக செவிப்பாறை மற்றும் குறிப்பிட்ட அறுவை சிகிச்சை காலகட்டங்களில் தும்பலை வந்தால் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, அது வந்து நல்லதில்லைன்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் தும்பல் வந்து மிக மிக இயற்கையானது, அது ஒரு ப்ரொடக்டிவ் மெக்கானிசம். பட் அதுக்கு பின்னாடி கூடிய அலர்ஜி மற்ற காரணங்களை நல்லா கண்ட்ரோல் பண்ணி ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியுங்கிறதாங்க உண்மை. ஸோ இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.